உங்கள் குழந்தை அடம் பிடிச்சி அடாவடி பண்ணுறாங்களா, மாற்றிடலாம். உங்கள் குழந்தை சொல் பேச்சே கேட்க மாட்டுறாங்களா, மாற்றிடலாம். உங்கள் குழந்தை ரொம்ப கோவப்படுறாங்களா, அதையும் மாற்றிடலாம். இப்படி உங்கள் குழந்தைங்க கிட்ட எந்த மாதிரி பிஹேவியர் இருந்தாலும் தூங்கும்போது பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொல்றது மூலியமா அவங்க பிஹேவியரை உங்களால் மாற்ற முடியும். ஏன்னா குழந்தைங்க ஆல்மோஸ்ட் டீப் ஸ்லீப்புக்கு போகிற ஸ்டேஜில் அவங்களோட சப்கான்சியஸ் பிரெயின் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அப்போது அவங்க எப்படி மாறணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அவங்க காது கிட்ட போய் மெதுவாக ரிப்பீட்டடாக சொல்லுங்க. அப்படி சொல்லும்போது அது டைரக்டா அவங்களோட டீப் மெமரியில ரெஜிஸ்டர் ஆகி நீங்க சொல்ற அஃபர்மேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாற ஆரம்பிப்பாங்க. பட் அவங்க பிஹேவியர்ல ஒரு நோட்டிசபிள் சேஞ்ச் பார்க்கணும்னா நீங்க 21 days கண்டினியூஸா மார்னிங் அண்ட் நைட் அஃபர்மேஷன் சொல்லணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கே சேஞ்சஸ் தெரியும். ஸோ உடனே இந்த ரீலை உங்க பார்ட்னருக்கு ஷேர் பண்ணி 2 பேரும் இன்னிலேருந்தே பண்ண ஆரம்பிங்க. உங்க குழந்தையோட பிஹேவியர்ஸ் நீங்க எதிர்பார்க்குற மாதிரி மாறுறத பார்ப்பீங்க.